ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ லாக்டவுனால் வீட்டிலே இருந்து போர் அடிச்சு போய் கொஞ்சம் நேரம் வெளியே சுற்றலான்னு வண்டி எடுத்துகிட்டு வெளியே கிளம்பணும். ஸோ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ரொம்ப தூரம் போயிட்டே இருந்தோம். அப்போ எங்கள் கண்ணில் ஒரு பாண்டு பட்டுது. ஸோ பாண்டு நம்ம கண்ணில் பட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், போய் செடி கலெக்ட் பண்ணுறோம். ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போது நம்ம பாண்டில் என்ன கலெக்ட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த பாண்டு. இது பாண்டு குட்டைன்னு கூட சொல்லலாம். ஓரளவுக்கு சின்னதாக தான் இருந்தது. ஸோ இதில் வந்து ஃப்ளோட்டிங் பிளான்ட் இருக்கும் நான் நம்பி போனேன். அண்ட் நான் ஆக்சுவலி இது வந்து பிளானே பண்ணல இந்த மாதிரி பாண்டுக்கு போகிறது. ஸோ நான் அப்படியே சும்மா கிளம்பி போகும்போது நடுவில் இந்த பாண்டை பார்த்ததால அப்படியே இறங்கிட்டேன். ஸோ எந்த பேக்கோ இல்லை கவரோ ஃபிஷ்ஷிங் நெட் எதுவுமே கொண்டு வரல. ஸோ சும்மா இதை எடுக்கலாம், பிளான்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்தது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நிறைய லில்லி இருந்தது. ஐ மீன் ஏதோ ஃப்ளோட்டிங் அந்த லோட்டஸ் மாதிரி ஏதோ இருந்தது. ஸோ அது கண்டிப்பாக அதை எடுக்கலான் இருந்தேன். ஸோ வேறு ஏதாவது பிளான்ட் கிடைக்குதானும் பார்க்கலான் இருந்தேன். இங்கே நிறைய வந்து அழகாக க்ரீன் கலரில் மேலே தெரிஞ்சுது. ஸோ அதெல்லாம் ஃப்ளோட்டிங் பிளான்ட்டாக இருக்கும்னு நினச்சி ரொம்ப ஆசைப்பட்டு போனால் கடைசியில் அது ஏதோ பாசி மாதிரி இருக்குது. ஸோ அதை நான் எடுக்கல. அது வந்து ஒரு மாதிரி இருந்தது, நிறையா இருந்தது சம்திங், அது என்னென்னு தெரியல. அதனால் அதையும் எடுக்கலை. ஸோ நம்ம வந்து கை கட்டுற தூரத்தில் ஏதாவது பிளான்ட் கிடச்சா எடுத்துக்கலான்னு இருந்தேன். ஏன்னா நான் எந்த ப்ரிப்பரேஷனோடையும் போல், சும்மா அப்படியே போனது தான். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் எடுக்கலான் இருந்தேன். ஸோ இங்கே கை கட்டின தூரத்தில் பார்த்திங்கன்னா புல் தான் இருந்தது. அதாவது லேண்டில் இருக்க புல் தண்ணிக்குள்ளே போயிட்டு செத்து போய் கிடந்தது. ஸோ அந்த மாதிரி தான் கிடச்சிது. லோட்டஸ் அந்த லில்லியும் எதுவும் கிடைக்கல. சரி, கொஞ்சம் வேறு இடத்துல போய் ட்ரை பண்ணுவோன்னு போனேன். அங்கே வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. நிறைய சின்ன சின்ன பிளான்ட்ஸ்லாம் இருந்தது கிட்டவே. ஆனால் அதுவும் அந்த லோட்டஸ் தான், லோட்டஸ் தான் நினைக்கிறேன். பட் ஆனால் அது குட்டி குட்டியாக க்ரீனாக இருந்தது, அழகாக இருந்தது. ஸோ அதை தான் கலெக்ட் பண்ணலான்னு போனேன். ஸோ நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எதுவுமே கலெக்ட் பண்ணதில்லை. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எனக்கு தண்ணிக்குள்ளே கையோடவே பயமாக இருந்தது. இது வேறு மெயின்டைனே பண்ணல போல், ஒரு மாதிரி இருந்தது. சரின்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணிட்டேன் தெரியாமல் இலையை பிடிச்சி எடுத்துட்டேன். ஸோ இலையை பிடிச்சி எடுத்தால் செடியோடு வரும்னு, வேரோடு வரும்னு நினச்சேன். ஆனால் இலை மட்டும்தான் பிடிங்கிட்டு வந்துருச்சு. அந்த மாதிரி 2 தடவை அசிங்கப்பட்டுட்டேன். சரி, ஓகே. எனக்கு தண்ணி உள்ள கையோடவும் பயமாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து இந்த குளத்தில் வந்து தவளை இருந்தது. ஸோ நம்ம கிட்ட போகும்போதெல்லாம் டப்பக்கு டப்புக்குன்னு உள்ளே குதிச்சுட்டு பயமுறுத்திட்டு இருந்தது. ஸோ தவளை இருந்தால் வேறு பாம்பு இருக்கும்லாம் வேறு சொன்னாங்க. ஸோ அது வேறு கொஞ்சம் பயமாயிட்டு தண்ணி உள்ளவே கொஞ்சம் நேரம் கைவிடல. அப்புறம் கொஞ்சம் நேரம் அங்கேயே இருந்து சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு ஓகே எதுவும் இல்லை அப்படின்னு தைரியமாக தண்ணி உள்ளலாம் கை விட்டேன். அப்பயும் பார்த்திங்கன்னா வேரோடு வரல, இலை மட்டும்தான் பிடிக்கிட்டு இருந்துச்சு. சரி, வேறு எங்கேயாவது ரொம்ப பக்கத்துலேயே இருக்கா அப்படின்னு போய் பார்க்கலான்னு போனோம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொச்ச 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 கொச்சன்னு நிறைய இருந்தது. ஸோ கண்டிப்பாக இங்கே இருக்கும்னு பார்த்தேன். அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு செம்மையான ஃபிஷ் பார்த்தேன். ஸோ எங்ககிட்ட நெட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அள்ளிட்டு போயிருப்பேன். செம்மையாக இருந்தது பார்க்கவே. இப்போ உங்களுக்கு அந்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அது மேலே வந்து ஏதோ ஒரு பாயிண்டில் கிளிட்டர்லாம் ஆகுது. ஸோ பயங்கரமாக இருந்தது. வெயிலுக்கும் அதுக்கும் பார்க்க செம்மையாக இருந்தது. ஏதாவது கப்பி வெரைட்டி, டெட்ரா வெரைட்டி அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் செம்ம அழகாக இருந்தது பார்க்கவே. நான் கண்டிப்பாக அதை எடுத்திருப்பேன். பட் ஆனால் நெட் இல்லை. அந்த ஒரே காரணத்துக்காக அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு மனசே இல்லை விட்டுட்டு வரேன். சரி, நம்ம செடி தானே எடுக்க வந்தோம், செடியவே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏதாவது செடி கிடைக்குதா அப்படின்னு தேடி போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய புல் தான் இருந்தது அண்ட் பெரிய பெரிய இலையாக இருந்தது. ஸோ கடைசியாக கையை விட்டு ஒரு சின்ன செடியை எடுத்தேன். இது வந்து லோட்டஸ் மாதிரி தான். ஸோ அதில் ஒரு செடி எடுத்தேன். அதே மாதிரி ரொம்ப அழகாக சின்னதாக ஒரு லோட்டஸ் கிடச்சிது. அது நல்லா க்ரீனாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் கைக்கு எட்டுற தூரத்துலேயே இருந்தது. ஸோ அதை மட்டும் அழகாக எடுத்துட்டேன். அது கூடவே நிறைய இந்த புல்லெல்லாம் வேறு கலந்து வந்தது. இந்த புல் தான் எக்கச்சக்கமாக எங்கே பார்த்தாலும் வந்தது, நார்மல் கிராஸ். ஸோ இதையும் எடுத்துகிட்டு இதுக்கு மேலே இங்கே ஏதாவது கிடைக்குமா தேருமான்னு கேட்டால் ஒன்றும் தேரலை. ஃப்ளோட்டிங் பிளான்ட்டாக எதுவும் இல்லை, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அது இருக்கட்டும். ஸோ இதுதான் இந்த லேக்கு, பாண்டு, லேக்கெல்லாம் சொல்லக்கூடாது, எல்லாம் உதைப்பாங்க, பாண்டு. ஸோ இதில் வந்து இந்த 2 செடி தான் இப்போதைக்கு நம்ம எடுத்தோம். வேறு எதுவும் பெருசாக எனக்கு இதில் கிடைக்கல. இது ஒரு சின்ன குட்டை தான். ஸோ நம்ம இது எப்படி பிளான் பண்ணோன்னா, நம்ம அண்ணனோட டேங்க்லேயே போயிட்டு இது வந்து அந்த சின்ன செடி அழகாக இருந்துச்சுன்னு சொன்னால, ஸோ அது இங்கே பிளான் பண்ணிட்டேன். அப்புறம் பேக்ரவுண்டில் அந்த பெரிய லில்லி ஒன்று எடுத்தோம். ஸோ அதையும் அங்கே பின்னாடி வச்சுட்டேன். ஸோ அது வந்து ஃபுல்லாகவே இப்போ சம்மர்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கேயே அப்படி தான் இருந்தது. எந்த டிசீஸும் இருக்கா மாதிரி தெரியல, நல்லா தான் இருந்துச்சு. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. ஸோ நம்ம டேங்க்கில் வந்து CO2 சப்ளை இருக்குது அண்ட் மாட்ரேட் லைட்டிங் தான் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா வளரும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ இன்றைக்கி வீடியோவில் தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஓகே பாய்.